ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு டெபியூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரோட் சைட் காளான் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: காளான், முட்டைக்கோஸ், மைதா மாவு, வெங்காயம், கார்ன்ஃப்ளவர் மாவு, டொமேட்டோ சாஸ், கொத்தமல்லி தழை, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பச்சை மிளகா. இப்போ ஒரு பவுலில் பொடியாக நறுக்கின 2 கப் காளான் சேர்த்துருக்கேன், 200 கிராம். அதே மாதிரி பொடியாக நறுக்கின 2 கப் கோஸ் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம், இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். இப்போ அதில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம், 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு போட்டு கலந்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியே போதும். உங்களுக்கு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சுடட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுச்சு. அதில் நம்ம கலந்து வச்ச மிக்ஸ்டரை பக்கோடா பதத்தில் போட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தனியாக சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணியாச்சு. இதை பிச்சு போட்டு வச்சுக்கலாம் இன்னொரு பவுலில். இப்போ பிச்சு போட்டாச்சு. இன்னொரு கடாயில் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் 1 கப் வெங்காயம் பொடியாக நறுக்கிறத சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ அதில் 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ அதில் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அதில் மிளகாய்த்தூள் போட்டிருப்போம், இருந்தாலும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். உங்கள்கிட்ட டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா ஒரு பழுத்த தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 1 கப் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். இப்போ அதில் நம்ம பிச்சு போட்டு வச்சுருந்த காளான் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ கார்னிஷிங்காக கொஞ்சோண்டு மல்லி, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போன வீடியோவில் பேன்கேக் செஞ்சுருப்போம், இந்த வீடியோவில் காளான் செஞ்சுருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.